மதுரையில் ஏதாவது படம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது காரில் ஏதோ ஒரு வார்னிங் மெசேஜ் வந்துச்சு. என்னென்னு பார்த்தா ஏதோ சீட் பெல்ட் அன்ஃபாஸ்டன் அப்படின்னு போட்டுருந்துச்சு. சரி, அந்த வேர்டு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டன்ட்டு தான். சரி ஓகே அப்படின்னு பார்த்தா அந்த வார்த்தையில் டி சைலண்ட்டு, ஃபாஸ்டன். ஸோ இது வந்து இந்த வார்த்தையை எங்கே யூஸ் பண்ண, அந்த வார்த்தையோட மீனிங் என்னென்னு பார்ப்போம். ஸோ ஃபாஸ்டன் அப்படிங்கிற வேர்டோட மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இப்போது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பூட்டுறோம், இல்லை வந்து கட்டுறோம், இல்லை வந்து மாட்டுறோம். அது வந்து எதுக்காக, ஓப்பன் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோங்கிற பட்சத்தில் இந்த வார்த்தையை அங்கே யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நம்ம என்ன சொல்லலாம், டை யுவர் ஷூலேஸ் அப்படிமோ, அதுக்கு பதில் ஃபாஸ்டன் யுவர் ஷூலேஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், பட்டன் அப் யுவர் ஷர்ட்ஸ் அப்படிமோ, அந்த இடத்துக்கு பதில் நம்ம என்ன சொல்லலாம்னா ஃபாஸ்டன் யுவர் ஷர்ட் பட்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது போக வந்து இப்போ என்ன சொல்லுவோம், க்ளோஸ் த லிட் ஆஃப் த ஜார், அதுக்கு பதில் ஃபாஸ்டன் த லிட் ஆஃப் த ஜார் அப்படி நீங்கள் சொல்லலாம். இல்லை வந்து நீங்கள் கேஷுவலாக இப்போ நம்ம சொல்கிறோம், டே க்ளோஸ் த டோர்ஸ் பிஃபோர் யூ ஸ்லீப், அதுக்கு பதில் ஃபாஸ்டன் த டோர்ஸ் பிஃபோர் யூ ஸ்லீப். இல்லை வந்து ஃபாஸ்டன் த விண்டோஸ் பிஃபோர் த ரெயின் கம்ஸ். இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம், ஃபாஸ்டன் த சீட் பெல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல நான் வந்து அங்கே சீட் பெல்ட் போடல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்னிங் மெசேஜ் வந்துச்சு. ஸோ ரைட்டு, நான் படத்தை பார்க்க போகிறேன். பை பை.